என்ன கணக்குன்னே தெரியலையே. என் பொண்டாட்டிக்கிட்ட மேகி செஞ்சு கொண்டு வான்னு சொன்னோம்னா அவ செஞ்சு கொண்டு வரதுக்கு 1 மணி நேரம் ஆயிடுது. ஆனா பாக்கெட்ல 2 மினிட்ஸ் ரெடி ஆயிருமா போட்டுதான். இந்த விவரத்தை பத்தி என் பொண்டாட்டிட்ட கேட்டோம்னா பாக்கெட் எடுத்து கட் பண்ணாக்கே 2 மினிட்ஸ் ஆயிருந்தா. இந்த 2 மினிட்ஸ்ங்கிறது என்ன அர்த்தங்கிறது இன்னே வரைக்கும் நம்மளுக்கு தெரிய மாட்டேது. என் பொண்டாட்டி கூட ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போனோம்னா 2 மினிட்ஸ்ல கிளம்பி வரேன்னு சொல்லிட்டு போவா. ஆனா 2 மணி நேரம் ஆக்கிடுவா. அது சரி, வேஷம் போட்டு கெட்டப்ப சேஞ்ச் பண்றது என்ன சாதாரணமான விஷயமா? அதுதான் ரொம்ப நேரம் ஆகுது போல.